கைஸ், நம்ம வந்து இன்னைக்கு வெல்கம் டு YAG ஆட்டோ கேரேஜ். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா RX 100 வந்து ரீஃபிட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து அலுமினியம் பெயிண்டிங்லாம் அடிச்சிருக்கு. அப்படியே வந்து இன்சைட் வந்தோம்னா வந்து வீல் ஃபோக்ஸ்லாம் புதுசு போட்டு அப்போ வந்து அலுமினியம் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அப்படியே இங்கே வந்தோம்னா நட்டு போல்ட்டெல்லாம் ஜிங்க் போட்டிருக்கு. அப்படியே இங்கே வந்தோம்னா அந்த சென்டர் இது இந்த பொருட்களுக்கெல்லாம் பிளாக் கலர் பெயிண்டிங் அடிச்சிருக்கோம். அப்படியே இன்சைட் வந்தோம்னா வந்து சைலன்சரு, அதுக்கப்புறம் மர்காட்லாம் வந்து நாங்கள் வந்து பிளேட்டிங் போட்டிருக்கோம். அப்படியே அன்சைட் வந்தோம்னா வந்து கிராங்கு அதெல்லாம் இருக்குது. அதை வந்து பண்ணியிருக்கோம், பஃபிங் பண்ணியிருக்கோம். அப்படியே வந்து நம்ம வந்து இதையும் அப்படியே மாட்ட ஆரம்பிச்சிடலாம். பாய். பழைய ஏதோ ஒரு வண்டி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை வந்து ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட விடுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து கீழேயே அந்த இதில் இருக்கும். அதை பார்த்து வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். பாய்.